இன்றைக்கி ஒரு அன்பாக்சிங் வீடியோ பார்க்கலாம். அமேசானில் லைட் வெயிட் ட்ரைபாட் செட் ஆர்டர் பண்ணியிருந்தேன். பர்ச்சேஸ் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட்லேயும் பின் பண்ணி விடுற பார்த்துக்கோங்க. ட்ரைபாடு, அதுக்கப்புறமா இன்னொரு பாக்ஸில் லைட்டு, 3 அட்டாச்மெண்ட்ஸு, வயர். இந்த வயர் வந்து நம்ம பவர் பேங்க் அப்படி இல்லைன்னா மொபைல் சார்ஜ் போடுறதில் அட்டாச் பண்ணி ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். இதில் 3 ஆப்ஷன்ஸ் இருக்குது, ப்ளஸ் மைனஸ் ஆன் ஆஃப். அப்புறமா லைட் மோட் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இது வந்து மொபைல் ஹோல்டர் வைக்கிற ஸ்டாண்டு. இந்த ஸ்டாண்டில் வந்து இந்த மாதிரி ரொட்டேட்டபிள் வயர் மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதை ரெண்டையுமே ஜாயின் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. இது ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இந்த பார்ட் நம்ம லைட்டில் அட்டாச் பண்ணணும். அதுக்கு முன்னாடி லைட்டில் 360 ரொட்டேட்டபிள் ஸ்க்ரூ ஒன்று இருக்கும். அதை மாட்டினதுக்கப்புறமா ட்ரைபாடையும் லைட்டையும் நம்ம அந்த கனெக்டரில் கனெக்ட் பண்ணிவிட்டு இந்த மொபைல் ஹோல்டரை இதில் லைட்டாக புல் பண்ணோம் அப்படின்னா ஃபிக்ஸ் ஆகிக்கும். இப்போ சார்ஜரில் நான் கனெக்ட் பண்ணிவிட்டு ஆன் ஆஃப் பண்ணிகிட்ருக்கேன். இதில் வந்து நம்ம டில் லைட் 3 ஆப்ஷன்ஸில் இந்த லைட் எரியும். 7 இன்ச் ஹைட் உள்ள ட்ரைபாட் செட் இது.